குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது, அடிக்கடி தும்மல் வருது, தூசிக்குள்ளே போனால் நிறையா தும்முறாங்க, அலர்ஜி ஆகிடுது. அதுக்கப்புறம் சரியாக பசிக்க மாட்டேங்குது, சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க, வயிறு வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கண் எரிச்சல். அப்புறம் சின்ன வயசுலேயே குழந்தைகள்லாம் இப்போ கண்ணாடி போட ஆரம்பிச்சிடுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு முக்கியமான குறிப்புங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சிகள் எடுக்கிறோம். நிறைய பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா, நான் என் குழந்தைக்கு நல்ல சத்தான உணவை தான் கொடுக்குறாங்க, ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் குழந்தை சத்து பிடிக்க மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. நம்ம குழந்தை சத்து பிடிக்கணும், உடம்புல நல்ல சத்து பிடிக்கணும், ஆரோக்கியமான எடை வேணும் அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா ரத்தத்தில் சுத்தம் இருக்கணுங்க. ரத்தம் சுத்தமாக இருக்கணும். முதல்ல ரத்தம் அவ்வளோ சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் ரத்தத்தில் ஊட்டம், ரத்தம் நல்ல ஊட்டமாக இருக்கும், வீரியமாக இருக்கும். அதுக்கப்புறம் உடம்புல காற்றோட்டம், அந்த பிராண மண்டலம் சொல்கிறாங்க இல்லையா, பிராண சக்தி உடம்புல ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெப்ப ஓட்டம் அப்படின்றது, வெப்ப ஓட்டம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி நம்ம இந்த வெப்ப ஓட்டம்ன்றதை பற்றிலாம் நம்ம யாருமே இன்றைக்கி கவலைப்படுற மாதிரியே தெரிகிறதே இல்லை. இன்றைக்கி வர்ற சர்க்கரை வியாதியாகட்டும், சர்க்கரை வியாதியிலிருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள், மூலம் பௌத்திரம் வரைக்கும் நம்ம உடம்புல வெப்ப ஓட்டம் சீராக இல்லைன்றதுனால வர்ற பிரச்சனை தாங்க இது எல்லாமே. மேலே சொன்ன மூணுமே, இரத்த ஓட்டம், காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், இது மூணு நம்ம உடம்புல உருப்படியாக நல்லபடியாக இருக்கணும் கடைசி வரைக்கும். அப்படின்னா முன்னாடியே நம்ம முன்னோர்கள் ஃபாலோ பண்ணது, சித்தர்கள் சொல்லி கொடுத்துட்டு போன விஷயம் தாங்க. இன்றைக்கி குழந்தைகள்லாம் காலையில் வேகமாக கிளம்புறோன்ற பேரில் என்ன பண்ணுறாங்கன்னா பறவை குளியல்னு சொல்லுவாங்க. அப்படி பறந்து போய் பறவை எப்படி தண்ணியில் விழுந்து அப்படி எந்திரிச்சு போகுதோ அது மாதிரி பறவை குளியல், சும்மா அப்படி தண்ணியை ஊற்றிட்டு குளிக்கணும் அப்படின்றதெல்லாம் அப்படிலாம் இருக்கவே கூடாதுங்க. செவ்வாய் வெள்ளி, பெண் குழந்தைகளாக இருந்தால் செவ்வாய் வெள்ளி, ஆண் குழந்தைகளாக இருந்தால் புதன் சனி, நிச்சயமாக அவசியமாக எண்ணெய் குளியல்ன்றது அவசியங்க. இந்த எண்ணெய் குளியல் நம்ம எடுக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ரத்தம் சுத்தமாகும், நம்மளுடைய பிராணசக்தி அதிகமாகும், நம்ம உடம்புல பிராணசக்தி அதிகமாகும், வெப்ப ஓட்டம் நம்ம உடம்புல சீராகிறப்ப நம்ம எவ்வளவு சத்தான உணவுகள் கொடுத்தாலும் சத்துக்களை பிரித்து உடம்புக்கு ஒரு ஒரு உறுப்புக்கும் அனுப்பக்கூடிய பலன் அதிகமாக கிடைக்கும். எண்ணெய் குளியல் எடுக்கிறப்ப, எண்ணெய் குளியல் எடுக்கிறப்ப தலையில் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கலாம், உடம்பு ஃபுல்லாக நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு அன்னைக்கு மிதமான சுடுதண்ணியில் குளிக்கணும், சீயக்காய் போட்டு மட்டும்தான் குளிக்கணும், சோப்பு யூஸ் பண்ணக்கூடாது. அன்றைய முழுவதும் பார்த்திங்கன்னா எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவு, ஐஸ்கிரீம், இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிடாமல் இருந்தாங்கனாலே குழந்தைகள் ஆரோக்கியமாக வருவாங்க. ரொம்ப முக்கியமான உணவு. உடம்பு சூடாயிருச்சு அப்படின்னா கல்லீரல் பாதிக்கப்படும், கல்லீரல் பாதிக்கப்பட்டுச்சுன்னா கண்ணு பாதிக்கப்படுங்க. கல்லீரலுக்கும் கண்ணுக்கும் டைரக்ட் சம்மந்தம் இருக்குது. அதனால் எண்ணெய் குளியல் ரொம்ப ரொம்ப அவசியம். குழந்தைகளுக்கு கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்கள்.